பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ்க்கான நெஸ்ட் பேஸ்கெட் இது. ஓகே. ஃபின்ச்சஸ் நமக்கு கீழே ப்ரீடிங் பாக்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? ஆமாம். அதே மாதிரி இது வந்து ஃபின்ச்சஸ்க்கு ப்ரீடிங் பாக்ஸு பிளாஸ்டிக்கில் பண்ணது. ஸோ இது வந்து பிளாஸ்டிக் லைட் வெயிட் அப்படின்றனால இது பெரிய பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது. ஃபின்ச்சஸ்க்கான மட்டும்தான் இது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே. நெக்ஸ்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெளியிலேருந்து நீங்கள் மாட்டிக்கலாம், சைனா கேஜ்குள்ளே போகிற மாதிரி. ஸோ இந்த நாசல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ தட் நீங்கள் மற்ற மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கேஜை திறந்து உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிலேருந்து அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கப்ஸ் 500 ml 350 ml வித் பர்ச்சு அது மாதிரி இருக்குது. இது சாப்பாடு வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓகே. இது பேர்ட்ஸ் வந்து கேஜில் தனியாக நிற்கிறதுக்கான பர்ச் மாதிரி. ஓகே ஓகே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்விங்ஸ் இருக்குது. பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஸ்விங்கு ஓவல் ஸ்விங்கு. ஓகே. ஸோ என்டையர் இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கு உள்ளது என்டையர் வந்து உங்கள்கிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஒரு பேசிக் நீடுக்கு தேவையானோ அது எல்லா ஆக்சசரிஸுமே இருக்குது.